வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆரஞ்சு பழத்தோலை பயன்படுத்துவதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆரஞ்சு தோல் அரைத்த விழுது கால் டீஸ்பூன், கசகசா விழுது ஒரு டீஸ்பூன், சந்தன பவுடர் ரெண்டு சிட்டிகை, இவற்றை கெட்டியான விழுதாக்கிக் கொள்ள வேண்டும். இரவு தூங்க போகும்போது பருக்கள் வந்த இடத்தில் மூடுவது போல் பூசுங்கள். காய்ந்ததும் முகத்தை கழுவி விடுங்கள். இந்த சிகிச்சையால் வடு மறைவதுடன் பருக்கள் இனி உங்கள் முகத்தையே எட்டி பார்க்கவே செய்யாது. ஆரஞ்சு ஜூஸை ஃப்ரீசரில் வைத்து ஐஸ் கட்டி ஆக்குங்கள். இதை வெள்ளை துணியில் கட்டி கண்ணுக்கு மேல் ஒத்தியிடுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி செய்து வர கண்கள் பளிச்சாகிவிடும். தூக்கமின்மையால் கண்கள் ஏற்படும் சோர்வை நீக்கி பிரகாசமாக்குவோம் இந்த ஆரஞ்சு ஜூஸ் பயன்படுகிறது. சிலருக்கு கண்களுக்கு கீழ் இரண்டு கண்ண பகுதியிலும் கருமை படர்ந்த திட்டு திட்டாக இருக்கும். அவர்கள் ஒரு வேப்பங்கொழுந்துடன் ஆரஞ்சு தோல் விழுது கால் டீஸ்பூன், கஸ்தூரி மஞ்சள் கால் டீஸ்பூன் கலந்து எங்கெல்லாம் கருமை படர்ந்து இருக்கிறதோ அங்கெல்லாம் பூசி 5 நிமிடம் கழித்து கழுவுங்கள். வாரம் இருமுறை செய்யுங்கள். கருமையானது ஓடிவிடும். ஆரஞ்சு பழ தோலில் உள்ள வைட்டமின் சி சத்து சரும பராமரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. வைட்டமின் சி தவிர ஆரஞ்சு பழத்தோல் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் இவற்றை ஸ்கின் பேக் எனப்படும் முகத்தின் பொலிவை கூட்டி வெண்மையாக்கும் சரும பராமரிப்பு பூச்சிகளில் மற்றும் மாஸ்குகளில் பயன்படுத்தலாம். ஆரஞ்சு தோல் கிருமி எதிர்ப்பு மற்றும் நுண்ணிய தொற்று தன்மைகளை கொண்டுள்ளதால் உங்களுடைய எண்ணெய் பசை மற்றும் பருக்கள் நிறைந்த சருமத்திற்கு நல்ல பலன் தரும். இந்த ஆரஞ்சு தோலை கொண்டு தினசரி சரும பராமரிப்பை எப்படி செய்வது என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். ஆரஞ்சு தோல் பவுடர் கொஞ்சம் எடுத்து அதை வேப்ப இலை பவுடருடன் சேர்த்து சிறிதளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து பசை போல் செய்து கொள்ளவும். இதை நன்றாக கலந்து முகத்தில் தேய்த்து வர நல்ல பலன்கள் கிடைக்கும். இயற்கை முறையில் முகத்தை அழகுபடுத்தி நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். தேங்க்யூ.